ஹலோ மக்களே, இல்லை நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே ஸ்டாக்ஹோமில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஸ்னோ மட்டும் இல்லை, பயங்கரமான காற்று அடிக்குது. ஸோ எங்களால் வெளியிலலாம் நார்மலாக போயிட்டு வர முடியல. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. என்னங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மந்த் நடக்குது இல்லையா? மார்ச் மந்தில் எப்போயாவது இவ்வளோ ஹெவியாக ஸ்னோ பெஞ்சு நாங்கள் பார்த்ததே இல்லை இங்கே இருந்த வரையும். ஆனால் இந்த வருஷம் மார்ச் மந்தில் ரொம்பவே ஹெவியாக ஸ்னோ பெஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த ஹெவி ஸ்னோனால் எங்களுக்கு நிறையவே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். ப்ளஸ் ஆரஞ்சு அலர்ட்டே கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதோட இங்கே ட்ரெயின் போக்குவரத்து, பஸ்ஸு போக்குவரத்து எல்லாமே இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த ஆரஞ்சு அலர்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்னோ மட்டும் இல்லை, பலமான காற்றும் அடிக்குது. இதனால் எங்களுக்கு நடந்து போகிறதுக்கோ இல்லை எல்லாத்துக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களெல்லாம் ரொம்ப ஏர்லியராகவே நேற்று கூப்பிட்டுட்டு வர சொல்லிட்டாங்க. இன்றைக்குமே நாங்கள் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பலை. ஏன்னா நிறைய ட்ரெயின் டிராஃபிக்லாம் இருக்கும். ஸோ ட்ரெயின்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க சில நேரங்களில். அதனால் குழந்தைங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் குளிரில் இந்த ஸ்னோவில் நடந்து போகவே முடியலை. அதனால தான் நாங்கள் குழந்தைங்கள ஸ்கூலுக்கும் அனுப்பலை. இவ்வளோ தூரம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இந்த ஸ்னோ பெய்கிறதுனால ஒரு நார்மலான வாழ்க்கையே எங்களுக்கு இந்த நேற்றும் இன்றைக்கும் எங்களுக்கு இல்லை. ஸ்னோவை நம்ம வீடியோவில் பார்த்துட்டு ரொம்பவே ரசித்து நம்ம வந்திருப்போம். கண்டிப்பாக அது கிடையாது தான். ஆனால் ரசிக்கிறப்ப நமக்கு வீடியோவில் பார்க்குறப்ப வா இந்த இடத்துக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்லாம் தோன்றதோடு நிப்பாட்டிக்கணும். ஆனால் அது நம்ம போய் நேரில் பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவ்வளோ குளிரும். ப்ளஸ் நம்மளால் ஒரு யதார்த்தமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியாது. ஏன்னா அவ்வளோ வழுக்கும். ப்ளஸ் டிராஃபிக் இங்கே அதிகமாகவே நடக்கும் இந்த ஸ்னோ பெய்கிறதுனால. ஏன் அப்படின்னா இங்கே ட்ரெயினை நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் பஸ்ஸு சில நேரங்களில் ரொம்பவே டிராஃபிக் ஆகிடும். அப்புறம் கார் போக்குவரத்து இருக்காது. இந்த மாதிரி எல்லாமே போக்குவரத்து தடைப்படும். ஆனால் இந்த ஊரில் கொஞ்சம் கவர்மெண்ட் உடனே ஸ்டெப்பை எடுப்பாங்க. ஆனால் தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கிறப்ப கண்டிப்பாக எந்த கவர்மெண்ட்டாலையும் எடுக்க முடியாது. அந்த ஸ்னோ நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே எங்களுக்கு இந்த யதார்த்தமான வாழ்க்கைன்றது கொஞ்சம் பாதிப்பாக தான் இருந்தது. இந்த ஸ்னோனால் நாங்கள் வெளியிலேயே போக முடியல. ஏன்னா இன்னமும் ஸ்னோ பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஸ்னோங்கிறது கடுப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் சில நேரங்களில் நம்மளை கடுப்பு ஏற்றிடும். அந்த மாதிரி தான் இயற்கை பல வண்ணங்களில் இருக்குது. அதில் ஒரு வண்ணம் தான் இந்த வெண்மை நிறமும். இந்த வெண்மை நிறத்தில் நீங்கள் இந்த உலகத்தை பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பிரமிப்பாக இருக்கும், பயங்கர வியப்பாக இருக்குங்க. இந்த வியப்பே நமக்கு இடையூறாக மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மனிதனால் அதை ரசிக்க முடியாது. மனிதன் ஒரு ரசனை மிக்க ஒரு மிருகம்தான். அந்த ரசனையை கடவுள் அள்ளி கொடுத்துருக்காரு மனிதன்கிட்ட. இந்த இயற்கையை கண்டிப்பாக கடவுள் அள்ளி கொடுக்குற சமயம் மனிதனால் அதை ரசிக்க முடியலை. அதுதான் இங்கே ஒரு விஷயமே. அந்த மனிதனுக்கு அது இடையூறாக மாறுறப்ப கண்டிப்பாக மனிதனால் அதை நின்று ரசிக்க முடியாத ஒரு சிச்சுவேஷனில் மாறிடுறான். இது மாதிரியான இயற்கை இடையூறுகள் நீங்களும் அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் படித்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ட்வைன் பேட்ரோல்.